அதற்கு மேலும் இங்கே நிறைய கிராமப்புறமாக இருக்கிறது காரணத்தினால் இன்றைக்கு நிறைய ஆலயங்கள் கோயில்கள் இன்றைக்கு எல்லாம் புனரமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதையெல்லாம் புனரமைப்பு தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கையாக வைத்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் செய்து கொடுப்பதற்காக அவருக்கு நாம் உத்தரவாதம் அளித்திருக்கின்றேன். நல்ல மக்கள் மிகுந்த உற்சாகத்தோடும் ஒரு எதிர்பார்ப்போடும் ஒரு சொந்தக்காரரை வரவேற்பது போல ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு சகோதரன் தேர்தல் நின்றுவிட்டால் எந்த அளவிற்கு தேர்தல் பணி ஆற்றுவார்களோ அந்த அளவிற்கு கூட்டணி கட்சியுடைய தலைவர்களும் தொண்டர்களும் எங்களுடைய கட்சியுடைய தலைவர்களும் தொண்டர்களும் மிக உற்சாகமாக சுறுசுறுப்பாக அவர்கள் தேர்தல் பணி இரவு பகல் பாராமல் அந்த தேர்தல் பணி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த தொகுதியில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்த மக்களுடைய தேவைகள், இந்த மக்களுடைய எண்ணங்கள் அதை பூர்த்தி செய்வதற்கு ஒரு தகுந்த சட்டமன்ற உறுப்பினராக நிச்சயமாக என்னால் செயல்பட முடியும் என்ற உத்தரவாதத்தை அவரிடத்தில் நான் கொடுத்திருக்கின்றேன். அவர்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கின்றது. நிச்சயமாக நாம் செய்து கொடுப்போம் என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கின்றது. எனவே எங்களுடைய வெற்றி என்பது மிக பிரகாசமான வகையிலே இன்றைக்கு மண்ணாடிப்பட்டு தொகுதியிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு தலைவர்கள் பட்டியலில் தற்போது சென்றிருக்கிறது. உங்களை முன்வைத்து இந்த கட்சி மாநிலம் முழுவதும் இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு எனக்கு உரிய அங்கீகாரத்தையும் முக்கியத்துவத்தையும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா கடந்த காலத்தில் என்னுடைய செயல்பாடுகள் இன்றைக்கு தொடர்ந்து என்னுடைய மக்கள் சேவையாகட்டும் அரசியல் பணியாகட்டும் நான் கடந்த காலங்களில் ஆற்றிய அந்த சேவைகளை அவர்கள் உணர்ந்து என்னை அவர்கள் ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டதற்கு என்னுடைய அகில இந்திய தலைமைக்கு நான் முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா என் மீது அந்த அளவுக்கு அவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, இப்போ புதுவை மாநிலத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை எடுத்து சொன்னால் உடனடியாக அது கவனத்தில் எடுத்து உடனே செய்யக்கூடிய நிலைமையிலே உள்துறை அமைச்சர் அவர்களும் பிரதம அமைச்சர் அவர்களும் இன்றைக்கு அதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் புதுவை மாநிலத்துக்கு தேவையான நிதியை அவர்கள் ஒதுக்க கொடுப்பதாக என்னிடத்திலே அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் மக்களுக்கு என்ன உத்தரவாதம், நீங்கள் புதுவை மாநிலத்தில் வளர்ச்சிக்கு திட்டங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவிற்கு மத்திய அரசு உதவ முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் உதவுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற உத்தரவாதத்தை மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர்களும் பிரதமர் அவர்களும் எங்களிடத்திலே தெரிவித்திருக்கின்றார்கள். பிரதம அமைச்சர் அலுவலகத்தினுடைய நேரடி பார்வையில் இருக்கின்ற அமைச்சர் மெக்வால் அஜி அவர்களை இங்கே தேர்தல் பொறுப்பாளராக போட்டு அந்த இதெல்லாம் கவனித்து அவர்கள் உடனுக்குடனாக தகவல் மத்திய அரசுக்கு தெரிவிக்கப்பட்டு இன்றைக்கு நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கு தீர்க்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காரைக்காலில் மீனவர்கள் இந்த நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 மீனவர்கள் படகோட சிறைபிடிச்சிட்டாங்க. உடனே என் இடத்துல கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. உடனே அந்த கிரிராஜ் சிங் அமைச்சர் இடத்துல உடனே தொடர்பு கொண்டு நான் அவங்களுக்கு கடிதம் கொடுத்து உடனடியாக அவங்கள நீங்கள் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட மறுநாளே அவங்களை விடுவிச்சிட்டாங்க. இப்போ காரைக்காலிலேருந்து நன்றி சொல்ல வந்துட்டு இருக்காங்க இப்போதைக்கு. ஏன்னா அந்த மீனவர்கள்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் ஒரு பிரச்சனைகளை உடனுக்குடனே தீர்க்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஒரு அரசாங்கம் உருவாகுது என்று சொன்னால் அது நிச்சயமாக மக்களுக்கு அது ஒரு பயனுள்ள ஒரு அரசாங்கமாக எதிர்காலத்தில் அமைய இருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் நிச்சயமாக புதுவை மாநிலத்தில் அமைவது உறுதி. அப்படி அமைகின்ற பொழுது புதுவை மாநிலத்திற்கான அத்தனை வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுப்பதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பிரதமர் மீண்டும் 2வது முறையாக வர்றது எப்படி அதாவது பார்த்தீங்கன்னா பிரதமர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சாதா ஒரு அரசியல் நிகழ்வுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை புதுவை மாநிலத்தில் ஆரம்பிப்பதற்காக வந்தாங்க. அப்போது கட்சியினுடைய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து இந்த கட்சியின் கூட்டத்தின் வாயிலாக பொதுமக்களை சந்தித்து அவருடைய பிரச்சனைகளை புதுவை மாநிலத்தின் பிரச்சனைகளை மத்திய அரசு புதுவை மாநிலத்தின் மீது இருக்கின்ற பார்வையை எத்தகைய பார்வை கொண்டிருக்க என்பதை போன்ற விளக்கங்களை அந்த நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இந்த கூட்டம் என்பது முழுக்க தேர்தல் பிரச்சார கூட்டமாக தேர்தலை மையப்படுத்தி நாளை அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை புதுவை மாநில அரசியலில் இன்றைக்கு நிச்சயமாக உருவாக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஏன்னா ஒரு புதுவை மாநிலத்தில் மக்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். பெஸ்ட் புதுச்சேரி என்ற ஒரு புதிய கான்செப்டோடு புதிய ஒரு உத்வேகத்தோடு அவர்கள் புதிய ஒரு தகவலை இன்றைக்கு சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே புதுவை மாநிலத்தை வழிநடத்துவதற்கான தயாரிப்பு பணிகளை ஆயத்த பணிகளை மத்திய அரசு தொடங்கிவிட்டது. அப்பொழுது பிரதம அமைச்சருடைய கடைக்கண் பார்வையும் உள்துறை அமைச்சருடைய கடைக்கண் பார்வையும் புதுவை மாநிலத்தின் மீது திரும்பியிருக்கின்றது. அப்படி திரும்பியிருக்கின்ற போது இந்த மாநிலம் வளர்ச்சியை நோக்கி செல்வதற்கு அது ஒரு அடிப்படையாக இருக்கின்றது. நிச்சயமாக எதிர்காலத்திலே புதுவை மாநிலம் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லும் என்பதிலே ஐயமில்லை. நிச்சயமா எங்களுடைய கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட 30க்கு கிட்டத்தட்ட 25ற்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய கூட்டணி கட்சி சார்பாக சட்டமன்றத்தில் அவர்கள் அமர்வது நிச்சயம்.